ஏர்போர்ட் மூர்த்தி ஒருத்தன். இப்ப என் பேர் குரு மணிகண்டன், எங்க அப்பா பேரை முன்னாடி வச்சிருக்கேன். ஏர்போர்ட் மூர்த்தின்னு வச்சிருக்காங்க. நீ என்ன ஏர்போர்ட்டுக்கு பிறந்தியா இல்ல ஏர்போர்ட்ல பிறந்தியா? ஆனா அவன் சொல்றான் அவன் ஒரு மேடையை போட்டு அயோக்கிய போய் லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கவன். அதுல சொல்றான் முத்திரையர்கள் வளையர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இவங்களை வந்து முத்திரையர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு இல்லடா தம்பி, 2000 ஆண்டுகளா நாங்க முத்திரையர்கள் தான். வளையர்கள் எங்களுடைய தனிப்பெரும் அடையாளம். அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலை போன்ற தலைவர்களுடைய சிலை எல்லாம் கூண்டுக்குள்ள வச்சிருப்பான். பாத்தீங்களா? வட மாவட்டத்தில் அதே போல அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலை எல்லாம் கூண்டுக்குள்ள வச்சிருப்பான். ஏன் தெரியுமா? அங்க ஆதிக்க சாதி என்று சொல்லப்படக்கூடிய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகங்கள் அதை ஏதாவது சேதப்படுத்திடுவான், இல்ல சாதி வெறியர்கள் சேதப்படுத்திடுவான். மத்திய தமிழகத்துல எந்த அம்பேத்கர் சிலையாவது கூண்டு போட்டிருக்கா? மத்திய தமிழகத்துல எந்த பெரியார் சிலையாவது கூண்டு போட்டிருக்கா? எங்கேயாவது இந்த முத்திரையர்கள் பெரியார் சிலையை உடைச்சான், அம்பேத்கர் சிலையை உடைச்சான்னு வழக்கு இருக்கா? காட்ட முடியாது. சமத்துவமாக வாழுகிற சாதி. அம்மா வளர்க்காத மம்மி பாவம், தாடியும் பாவம்.